ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். சுவையான உருளைக்கிழங்கு பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் சூடானதுக்கப்புறம் அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் 1/2 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் சோம்பு போட்டு பொரிய விட்டுக்கலாம். இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் தட்டி வச்சுருக்க பூண்டும் கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வதங்கினதுக்கப்புறம் தோல் சிவிக் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு இதில் சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷம் போல் இந்த உருளைக்கிழங்கு நம்ம வதக்கிக்கலாம். இப்போ இதில் ஒரு 1/2 ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டு வதக்கிக்கலாம். இப்போ இதில் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி உருளைக்கிழங்கு நல்லா வேக விட்டுக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷம் வேக விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் வற்றி காய் நல்லா வெந்து பொரியல் பதத்துக்கு வந்துருச்சு. அவ்வளோதாங்க, சுவையான உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி.